ஹே கைஸ், ரீசெண்டாக ஒரு புது ஸ்நாக் ரெசிபி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இது வந்து இந்த பேபி பொட்டேட்டோஸ் வச்சு பண்ணுறது. அன்றைக்கி வந்து ஷாப்புக்கு போனப்போ இந்த பேபி பொட்டேட்டோஸ் பார்த்ததும் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. லைக் பேபி பொட்டேட்டோஸ் ஆர் ஆல்வேஸ் மை ஃபேவரேட். யூஸ்வலாக அதை வச்சுட்டு நான் ஏதாவது ஒரு இந்தியன் டிஷ்ஷஸ் தான் ட்ரை பண்ணுவேன். பட் இன்றைக்கி வந்து இந்த ஸ்மாஷ்டு பொட்டேட்டோஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். பொட்டேட்டோஸை பாயில் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கக்கூடாது. ஸோ தட் இட் ஷுட் ஸ்டில் ஹோல்ட். ஒரு கப் வச்சுட்டு இந்த மாதிரி இது ஸ்மாஷ் பண்ணுறதுனால தான் இது வந்து ஸ்மாஷ்டு பொட்டேட்டோ ரெசிபி. அதெல்லாம் ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு பிடிச்ச மாதிரியான சீசனிங் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கலாம். நான் வந்து பப்ரிக்கா, சால்ட், கொஞ்சோண்டு ஆனியன் அண்ட் கார்லிக் பவுடர் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு லைட்டாக கொஞ்சோண்டு ஆயிலும் மேலே ட்ரிசில் பண்ணிக்கலாம். திஸ் கேன் பி டன் இன் ஓவன் ஆர் ஈவன் இன் அன் ஏர் ஃப்ரையர். பட் நான் இன்றைக்கி வந்து ஓவனில் தான் வச்சு செஞ்சுருந்தேன். 350 டிகிரீஸில் உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் அதை ப்ராயில் ஹையில் போட்டுட்டீங்க அப்படின்னா மேலே நல்லா க்ரன்ச்சி ஆகிடும். அனதர் வேரியேஷன் இஸ் இஃப் யூ வாண்ட் யூ கேன் ஆட் சம் சீஸ் அட் த டாப். ஆனால் எனி பொட்டேட்டோ டிஷ் இஸ் மேட் பெட்டர் வித் அ டிப். ஸோ இன்றைக்கி வந்து நான் 2 டிப்ஸ் ட்ரை பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து க்ரீக் யோகட் வச்சு ஒரு டிப், இன்னொன்று வந்து மேயோனேஸ் வச்சு ஒரு டிப். இந்த டிப்ஸ் எப்படி பண்ணேன்றது வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். பட் இந்த பொட்டேட்டோஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அந்த டிப்போட வச்சு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இது ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். குட் டே கைஸ்.